Today is a memorable day in that. Right at the beginning, there was an announcement which said, if you don't understand Tamil, it will be translated into Telugu. But I saw that there are many people from Nasik also, from Andhra, Nasik, from Bangalore. So today, rather than being a complete Harikatha by the team, it will be a mixture of all languages so that you can understand better. And I heard from Mrs. Kalpana that you get more interested if you are asked questions. So it's going to be an interactive session so that I also ensure that you don't sleep during the 2-hour performance. So you have to have your ears and your mind tuned to this performance.
to listen to Kanchipuram Mahatmya. And in between, questions will be asked. Whoever can answer can just put up your hand up so that both of us are ensured that you understand and I am able to make you understand this. இன்றைய தினம் பெரிய பாக்யம். பெரியவாளுக்கு முன்னாடி காஞ்சிபுர மகாத்மியம் காஞ்சிபுரத்தில் சமர்ப்பணம். காஞ்சிபுரம் என்கின்ற க்ஷேத்திரமே, திஸ் என்டையர் க்ஷேத்ர டெம்பிள் டவுன், யூ கேன் கால் இட், யூ கேன் கால் இட் அ பில்கிரிமேஜ் சென்டர், எப்படி கூப்பிட்டிருந்தாலும் காஞ்சிபுரத்தினுடைய வைபவம் சொல்ல முடியாதது, எண்ணில்லா வைபவம் உடையது என்று Divya Desha Vaibhavam in Indra Grantham. This is a work which has been composed by my revered Guru, Shri Krishna Premi Swamigal, fondly called as Shri Anna. And in this Divya Desha Vaibhavam, he has covered the detailed description of all the 108 Divya Deshas, and there is description of Shiva temples, Shaiva temples, Ambal Meenakshi, Meenakshi Kalyanam, Parvati Kalyanam. And from this, today we will be performing Kanchipuram Mahatmya. Kanchi, Abdina Yenne. What do you mean by the term Kanchi? What is it? Yellow color flower. Any other meaning that you can associate with the word Kanchi? Temple city. Okay. I will try to give you the Sanskrit shloka and then see if you can give me the meaning of Kanchi. Kanchi purasya mahatmyam vakshyami paramam shubham. It starts, Divya Desha Vaibhava starts with this verse. Today we will experience Kanchipura's Vaibhava, a drop from the ocean of Kanchipura's mahatmya. காஞ்சீவ வர்த்ததே பூம்யாஹ புரி ஜகன சோபிதா. வாட் டஸ் தட் மீன்? இந்த உலகத்தையே, இந்த பூமியையே ஒரு ஸ்திரீயா, ஒரு தேவியா பாவிக்க முடியும்னா, அந்த ஸ்திரீக்கு விதவிதமான ஆபரணங்கள், இஃப் அ லேடி, இஃப் யூ கேன் பிக்சரைஸ், இஃப் யூ கேன் பிக்டோகிராஃப் த என்டையர் வேர்ல்ட் ஆஸ் அ லேடி, ஆஸ் அ ஸ்திரீ, ஆஸ் அ தேவி, பூமி தாயார்ன்னு சொல்கிறோம் இல்லையா, பூமி தேவி. இஃப் யூ கேன் சிம்பலைஸ் ஹர் ஆஸ் அ தேவி, தேவி வேர்ஸ் ஆர்னமெண்ட்ஸ், குண்டலாஸ், கங்கனாஸ், கிங்கனீஸ் அண்ட் தென் நூபுராஸ், ஆங்க்லெட்ஸ், யூ ஆல் ஆஃப் யூ ஆர் வேரிங். காஞ்சிபுரா இஸ் த கேர்டல் ஆஃப் தட் பூமி தாயார், மணிமேகலா ஆஃப் தட் பூமி தாயார். இட் இஸ் த ஒட்யானம், தமிழில் ஒட்யானம்னு சொல்லுவோம் இல்லையா, காஞ்சி இஸ் த ஒட்யானம். இட் இஸ் லைக் த கேர்டல், இட் இஸ் லைக் த மேகலா of the entire world, which means it has the pradana sthana. That is why in Devatan Kural Mahapariva has written it as Kamakshi and the Bhumithaya rudya nabhi kamalatla edam pudichu. Eppadi, just like how a mother feeds the fetus in her womb, and the madri Kamakshi amman ulagathuke soru podra nabhi kamalasthanathla iruka abdin Mahapariva is written in Devatan Kural. So Kanchi means what? Girdle, mekhala, udyanam. And there is also another meaning associated to Kanchi. What is it? Kaya iti brahmano nama tena tatranchito hari. How many of you are reading Sanskrit here? Very good. All of you know Sanskrit. So from those hands up, one person at least. Ka iti brahmano na brahmano nama. Ka iti brahmano nama. Tena tatranchito karihi. Tatakanchi iti vikyata. Puri punya vivardhini. Ka iti brahmano nama. What do you mean by ka? Ka iti? Brahmano nama means what? Brahma. Ka means Brahma. Ka iti brahmano nama tena tatra anchito hadihi. Anchita means being worshipped. Being worshipped by Brahma. Ka anchi. Ka na Brahma. Anchi means worship.
Because the deities in Kanchipuram, Varadarada Swami, Shiva, Kamakshi Ambal, all of them have been worshipped by Brahma himself. This is called as Ka and Anchi Kanchi. Okay? What are the two meanings for Kanchi? One is Kanchi is the girdle, the manimekhala, the udyana around the waist of Bhumi Tayar. Second meaning is Kanchi means that place which is being worshipped by Brahma himself. Kaiti Brahmano namatena tatranchito garihi tatakanchi iti vijyata puri punya vivardhini. There is another greatness about Kanchi. What is it? Yeh moksha puri. I saw that all of you have done so many projects on the rivers. Godavari Pati Panirkel, you have done about Ganga, you've done about Bhadrachalam on the banks of Godavari, so many other rivers you've done, about Kaveri. Have you heard of Sapta Moksha Puri? Yes? Is Kanchi one of it? Yes. Ayodhya Madhura Maya Kashi Kanchi Yavantikaya Puri Dwaravati Chaiva Saptaida Moksha Dayikaha. Ayodhya Madhura Maya Kashi Kanchi Avantika Dwaravati. These are the seven cities which are considered as Mokshapuris. Appo Kanchi Mokshapurila oru mukhyamana. If it is considered like a mala, like a garland, you can see that Madhyama in the middle, the padakam that shines in between the necklace is Kanchi. Madhyamanikyavat Kanchi, Madhyamanikyavat Kanchi, Shobhayatyeva Santatam Tasyam Hastigirau Devo Vartate Varadohari. Kamakoshte Krishnamevam Pashyet Gauri Samachitoyum. Having come to Kanchi, you must all have heard of 14 divinations which are in and around Kanchi. Innum pakkathla seithana 18 divinations ayidu 14 plus innoru 4 14 divinations. Each one of it has a story. I'm not going to give you a lecture here or bore you about anything about I'm not going to give you a historical lecture. It's all a story corresponding to each of the kshetrams here. Inge paakra Kamakshi ammanukku oru kadai undu. Devathan kurella mahapari vaayidirka. Inge paakra Ekambriya nathirku oru kadai undu. வரதருக்கு ஒரு கதை உண்டு. அஷ்டபுஜ பெருமாளுக்கு ஒரு கதை உண்டு. அது எப்படி இந்த ஈச் ஆஃப் த டெய்டிஸ் ஹவு டிட் தே கம் ஹியர், ஹூ பில்ட் த டெம்பிள். யூ கேன் சி சோ மெனி பிக் மேக்னிஃபிஷன்ட் அண்ட் மியூனிஃபிஷன்ட் கிரேட் ஹியூஜ் பில்லர் ஸ்ட்ரக்சர்ஸ். அதை காட்டாலே நமக்கு தோணித்து கற்கோவில் ராஜாக்கள் கட்டியிருக்கா, சொற்கோவில் மகான்கள் எல்லாம் பண்ணியிருக்கா. கற்கோவிலும் சொற்கோவிலும் அனுபவிக்கிறதுக்கே ஒரு ஜென்மா போறார் அப்படின்னு சொல்லுவார் ஸ்ரீ அண்ணா. கற்கோவிலும் சொற்கோவிலுமே there have been in inside Kanchipuram. If you really have to see each of the temples, how many of you are interested in archaeology? Archaeology, you know what archaeology means? Archaeology na enna, and the inscriptions paathu, shasanangalam paathu, copper plates. Poduva, if I ask how many of you want to become doctors, how many of you want to become engineers, ellarume kai thookuva. There is something beyond that, knowing about our country. Namba endha bharatha deshathla irukomo, namba endha oorla irukomo, ingella endha oor, endha oor? Kanchipuram. Appo indha Kanchipuramudaiya kadha theriyano illaya? That is true history. ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ஏதோ ஒரு ட்ரையான வரட்டான சப்ஜெக்ட் இல்லை. நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ அந்த ஊரினுடைய கதை, எந்த ரிவரில் நமக்கு தண்ணி வருதோ அந்த ரிவர்னுடைய கதை, எந்த பில்லரில் உட்காந்து நம்ம எந்த எந்த சபையில் உட்காந்து நம்ம சொல்கிறோமோ, இது எப்படி ஹவு டிட் திஸ் மட் கம் இன் டு எக்ஸிஸ்டன்ஸ், நம்ம எப்படி இங்கே வந்தோம். ஆல்வேஸ் யூ ஷுட் திங்க் அபவுட் த பாஸ்ட். இந்த இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னா எவ்வளோ மூதாதையர்கள், ஹவு மெனி ஆஃப் ஆர் ஆன்சிஸ்டர்ஸ் வுட் ஹேவ் டன் சோ மச் ஃபார் அஸ் இன்
இன்னைக்கு நம்ம இந்தியானுடைய ஃப்ரீடம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்னா எவ்வளோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் நமக்காக தியாகம் பண்ணியிருப்பாங்க. வாட் வி திங்க் அபவுட் நெம், த ஸ்டோரிஸ் அபவுட் நெம் இஸ் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரிங்கிறது ஒரு ட்ரை சப்ஜெக்ட் இல்லை. அந்த மாதிரி தான் இந்த திவ்யதேச வைபவங்கிற இந்த கதையெல்லாமும் இட்ஸ் நாட் மித்தாலஜி பட் ஹிஸ்ட்ரி. அந்த கதை ஆரம்பம் முதல் முதல்ல இந்த மலை ஹஸ்திகிரிங்கிற மலை எப்படி வந்தது, சிவபெருமான் எப்படி வந்தா, காமாட்சி அம்மன் எப்படி வந்தா அப்படிங்கிற கதை. என்றைக்குமே எவ்வளோ உயர்ந்த பதவிக்கு போனாலும், பெருமை அடைஞ்சாலும், புகழ் அடைஞ்சாலும், பணம் இருந்தாலும், ஹவு மச் எவர் வி பிகம் ரிச் ஆர் லிட்ரேட் ஆர் பவர்ஃபுல் ஆர் ஹவு மச் எவர் வி டேக் அப் கிரேட்டர் போஸ்ட்ஸ், வாட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இன் அவர் லைஃப்? Be rooted to the soil, be rooted to the ground, be humble. யாருக்கு எவ்வளோ உயர்வு கிடைச்சாலும் he is just making us an instrument. நம்ம ஒரு கருவி, அந்த we are just an instrument. எவ்வளோ பணக்காரனாக போனாலும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக போனாலும், ராஜாவானாலும், பதவியே ஆண்டாலும், இது அவன் போட்ட பிக்சர். This is by his grace. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அவர் ஹோல் லைஃப் வில் பி ஸ்மூத். இந்திரத்யும்னன் இந்திரத்யும்னன் என்கின்ற ஒரு ராஜா இருந்தா, this is how the story starts. இந்திரத்யும்ன இதிக்யாதா ராஜா சீத் பாண்டிய மண்டலே அகஸ்தியஸ்ய நிதேஷேன விஷ்ணு பிரத பரோ பவதியே. இந்திரத்யும்னன் என்கின்ற ராஜா, he was a பாண்டியா கிங். அந்த இந்திரத்யும்னனுக்கு இந்த ராஜ பதவி கிடைச்சதே குரு கிருப்பையினாலதான். இன்றைக்கி நம்ம எல்லாருமே, ஆல் ஆஃப் யூ ஆர் ஸ்டடிங் இன் பாடசாலாஸ், ஃபர்ஸ்ட் திங் வாட் இஸ் த ப்ரேயர் தட் யூ டூ? வாட் இஸ் யுவர் ப்ரேயர்? குருப்யோ நமஹா. வை டூ வி டூ தட்? குருனாலே தானே நம்ம இன்றைக்கி வி ஆர் ஸ்டாண்டிங் ஆஸ் வாட் வி ஆர். குரு போட்ட பிச்சை இல்லைன்னா நம்ம வி வில் ஆல்சோ பி லைக் ஒன் ஆஃப் த டாக்ஸ் ஆர் ஒன் ஆஃப் த மில்லியன்ஸ் ஆஃப் வேர்ம்ஸ் இன் த அர்த் அவுட் சைட் தேர். ஒரு புழுத்து புழு மாதிரி இருக்கும். அதனால குருனால தானே நம்ம இவ்வளோ வாழ்க்கையும் வாழ்கிறோம் அப்படின்னு அவனுக்கு தோணலை. இந்திரத்யும்னனுடைய குரு அகஸ்தியர், அவன் நினச்சான் வரட்டும் அகஸ்தியர், அவர் என்ன வெறும் ஏழை தானே. அந்த அகஸ்தியருக்கு என்ன தெரியும், ஒரு கொட்டாங்குச்சி தானே வச்சுட்டு இருக்கார், பூஜை பண்ணுறதுக்கு என்ன மாதிரி வெள்ளி பாத்திரம் இருக்கா, டஸ் ஹீ எவர் ஹேவ் சில்வர் வெசல்ஸ் லைக் மீ, டஸ் ஹீ ஹேவ் கோல்டன் யூட்டென்சில்ஸ் லைக் மீ, அவருக்கு வெள்ளி இருக்கா, தங்கம் இருக்கா, நகைகள்லாம் இருக்கா. பூஜை பண்ணுறதுக்கு வெள்ளி பாத்திரமோ தங்க நகைகளோ முக்கியம் இல்லை. பூஜை பண்ணுறதுக்கு பால் அபிஷேகத்துக்கு தீர்த்தமோ பாலோ சந்தனமோ முக்கியம் இல்லை. பூஜை பண்ணுறதுக்கு ஊதுபத்தியோ ஜாங்கிரியோ ஜிலேபியோ நைவேத்தியம் முக்கியம் இல்லை. எது முக்கியம் பூஜை பண்ணுறதுக்கு? நல்ல மனஸ். ஐ கேன் சீ தட் ஆல் ஆஃப் யூ ஆர் லிஸ்னிங் டு மீ, ஐம் ஹாப்பி. நல்ல பக்தி தேவை உனக்கு இருக்கு. நல்ல மனசு, நல்ல வினயம் இருந்தால் பூஜை பண்ணக்கூடிய அந்த இது எதுவுமே ஊதுபத்தி இல்லை, ஜாங்கிரி இல்லை, ஜிலேபி இல்லை, ஆனால் குரு பக்தி இருக்குது அப்படின்னா அந்த பூஜையை பகவான் ஏற்றுப்பானா? அப்படி இருக்க வேண்டாமோ? குரு கிடச்சிருக்காரே, அகஸ்தியர் கிடச்சிருக்காரே, பட்டு நீ எழுந்துண்டு அந்த குருவை நமஸ்காரம் பண்ண வேண்டும். வி ஷுட் நோ மேனஸ். ஃபர்ஸ்ட் வி ஷுட் நோ டு ரெஸ்பெக்ட் அவர் குருஸ், வி ஷுட் நோ டு ரெஸ்பெக்ட் அவர் ஆன்சஸ்டர்ஸ், அவர் கல்ச்சர், நம்மளுடைய இந்திய சம்பிரதாயம் என்ன, சம்ஸ்காரம் என்ன. அந்த ரெஸ்பெக்ட் தான் எஜுகேஷனோட வர வேண்டியது. மேலே படிக்க படிக்க அரோகன்ஸ் வருது அப்படின்னா தட் இஸ் நாட் ட்ரூ எஜுகேஷன். உண்மையில தெய்வத்தின் குரலில் மகாபெரிவா எழுதியிருக்கா, ஐ டோன்ட் நோ ஹவு மெனி ஆஃப் யூ ஹவ் ரெட். வித்யா, உண்மையான வித்யா, ட்ரூ எஜுகேஷன் இஸ் தட் விச் கேன் மேக் அஸ் மோர் அண்ட் மோர் ஹம்பிள். இன்னும் மேலே மேலே வினயத்தை கொடுக்க முடியும்னா அதுதான் உண்மையான படிப்பு. அப்படி தோணணும் இல்லையா? அகஸ்தியர் வந்திருக்காருனதும் ஆஹா என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன், இவர் வந்திருக்காரே குருநாதர் சன்னதியில், இன்னைக்கு நம்ம சொல்கிறோமே குருநாதர் சன்னதியில், இன்னைக்கு நம்ம கேட்குறோமே, அப்படி தானே நம்ம நினைக்கணும். அப்படி நினைக்கலையா? அவன் எப்படி நினைச்சிருக்கணும், என்ன புண்ணியம் செய்தேனோ சகுருநாதா, என்ன புண்ணியம் செய்தேனோ செய்தேனோ, நின்னருள் பெறவேனா, என்ன புண்ணிய
செய்தேனோ சத்குரு Good morning,